எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நான் கஷாயம் பண்ண போகிறேன். நான் இந்த சளி இருமல் அதெல்லாம் குணப்படுத்துறதுக்காக ஒரு கஷாயம் பண்ண போகிறேன். நான் இன்றைக்கி என் சேனல் தொடங்குறதுக்கு முன்னாடி மகாபெரிவா _97 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு தேவையான பொருட்கள், கஷாயத்துக்கு தேவையான பொருட்கள்: கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், சின்ன துண்டு சுக்கு, துளசி இலை, கற்பூரவள்ளி. எப்படி பண்ணுறதுன்ற பார்க்கலாம். பாருங்கள், வானிலையில் கொஞ்சம் நெய் விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு கொத்தமல்லி விதைகள் போட்டு சிம்மில் வச்சு கொஞ்சமாக வதக்கணும். கொத்தமல்லி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிட்டு வதங்கணும். இப்போ கொஞ்சம் கிளைமேட் எல்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சு. அதனால் எங்கே பார்த்தாலும் சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரிலாம் வருது. இது ஒத்தை தலைவலி கூட ரொம்ப நல்ல க்யூர் ஆகும். இது நெய்யில் வதக்கினாதான் கொஞ்சம் நல்ல பெனிஃபிட்டு, ஆரோக்கியமாக இருக்கும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுதுன்னா மற்ற பொருட்களை எல்லாம் போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு, ஜீரகம், அப்புறம் கொஞ்சம் சுக்கு எல்லாம் போட்டு ஒரு வதக்கிக்கணும். உங்களுக்கே தெரியும், சுக்கு சளிக்கு, இருமலுக்கு அவ்வளோ நல்லது. மிளகு சளி எல்லாம் கரைஞ்சிரும், உள்ளே இருக்கிற சளி இதெல்லாம் கரைஞ்சிரும். சீரகம் சீர் ப்ளஸ் அகம் எல்லாம் சரி பண்ணிவிடும். கொஞ்சம் நல்லா வதக்கின உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் போட்டு இதை ஆற வச்சுக்கலாம். இது ஆறின பிறகு பாருங்கள், இது ஆறின பிறகு எப்படி செய்கிறதுன்ற பார்க்கலாம். பாருங்கள், தட்டில் கற்பூரவள்ளி, துளசி வச்சுருக்கேன். இந்த கற்பூரவள்ளி தண்டு தொட்டியில் வச்சிடனா கடகடா வளர்ந்துடும். இது துளசி. இந்த துளசி மூலிகைக்கு ராணின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பெனிஃபிட்டு துளசியில். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், மிக்சியில் அரைச்சின்னு வந்தாச்சு. கொத்தமல்லி விதை, மிளகு, ஜீரகம், அப்புறம் சுக்கு நெய்யில் வறுத்து அரைச்சாச்சு. இந்த பக்கம் கற்பூரவள்ளியும் துளசியும் வச்சுட்டுருக்கேன். இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். அதான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சப்பறம் நான் எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு. இப்போது இந்த கொதிக்கிற சமயத்தில் பாருங்கள், தண்ணி கொதிக்கிற சமயத்தில் இந்த கற்பூரவள்ளி இலையும் துளசி இலையும் போட்டுக்க நல்லா கொதிக்கட்டும். இந்த 2 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இதில் இந்த 2 டம்ளர் இந்த இலையெல்லாம் நல்லா கொஞ்சம் கொதிச்சப்பறம் இந்த பவுடர் போடுறேன். நான் வறுத்து வச்ச இந்த பவுடர் போட்டப்பறம் அந்த 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அதோட எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் அதில் இறங்கும். கொதிச்சுட்டுருக்கு. நல்லா கொதிக்கிறது. இந்த நேரத்தில் வறுத்து வச்ச பவுடர் சுக்கு, மிளகு, ஜீரகம்,
தனியா கொத்தமல்லி இதை நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள் நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. இது ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். பெரியவங்களும் சாப்பிட்லாம், பசங்களுக்கும் கொடுக்கலாம். ஏன்னா இப்போ கிளைமேட் கொஞ்சம் நல்லா மாறினதுனால இது கொஞ்சம் எல்லாருக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. இது கொதிச்சு 2 டம்ளர் 1 டம்ளர் அளவு வந்தப்புறம் அதோட சாரெல்லாம் அதில் இறங்கும். நான் காமிக்கிறேன் எப்படின்னு பாருங்க. 2 டம்ளர் 1 டம்ளர் ஆயிடுச்சு பாருங்கள். கரெக்டாக 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆயிடுச்சு அளவுக்கு வந்துச்சு. இப்போ நான் அதை ஃபில்டர் பண்ணி காமிக்க போகிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஃபில்டர் பண்ணிட்டேன். பாருங்கள் ரொம்ப எஃபெக்டிவ் இது. பாருங்கள் நான் ட்ரை பண்ணதுனால உங்களுக்கு நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே கிளைமேட் மாறிடுச்சு. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்க. பெரியவங்களுக்கு காலையில் 50 ml, மத்தியானம் 50 ml, நைட் 50 ml படுத்துக்க போகிறப்போ, சின்னவங்களுக்கு 10 ml கொடுங்க. தேவைப்பட்டதுன்னா தேன் கூட குழந்தைகளுக்கு வேணால், பெரியவங்களுக்கு வேணால் போட்டுக்கோங்க. குழந்தைகளுக்கு கஷாயமாக இருக்கிறதுனால இது பாருங்க, தேன் போட்டு நல்லா கலந்து குடிங்க. ஸோ கஷாயம் ரெடி. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என் சேனல் மகாபிரிவா _97 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேட் பண்ணுங்க. தேங்க்ஸ் எ லாட். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.